ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான அசத்தலான சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் 2 பெரிய பல்லாரி, 5 தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு எடுத்துக்கோங்க. 1/2 kg சிக்கன் கழுவி வச்சுருக்கோம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கறி மசாலா பொடி, சிக்கன் 65 மசாலா எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அரை மாதிரி தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ சிக்கன் குழம்பு பண்ணலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு வெடிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி சிக்கன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கடுகு வெடித்ததும் பட்டையும் கருவேப்பிலையும் போட்டு கிளறி விடுங்க. அப்புறம் சிக்கனையும் போட்டு நல்லா கிளறுங்க. சிக்கன் போடும் போது ஆயில் தெரிக்கும், அதனால் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா கிளறுங்க. நீங்கள் நல்லா கிளறி விடணும். இந்த ஆயில், இந்த ஜூஸ்லேயே வந்து சிக்கன் ஹாஃப் பாயில் ஆயிரும். மூடி வச்சு வேக போடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போடுங்க. அப்புறம் நறுக்கி வச்ச காய்கறிகளையும் அதோட போட்டு நல்லா கிளறி விட்டு வேக வைங்க. வெந்ததுக்கப்புறம் நல்லா மூடி வச்சு வேணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கிளறுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு, இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வச்சுருந்த மசாலா எல்லாம் அதில் போட்டு கிளறி விடுங்க. இதில் நான் எடுத்துக்கிறது 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சீரகப்பொடி, 1/2 ஸ்பூன் கறி மசாலா பொடி, அப்புறம் 1 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா. நீங்கள் எந்த பொடினாலும் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. அது ஆல்ரெடி சிக்கன் ஹாஃப் பாயில் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் மூடி வைக்கும் போது இன்னும் ஹாஃப் பாயில் ஆயிரும். இப்போது எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் குழம்பு மசாலா நீங்கள் அரைக்க மாட்டிங்கன்னா கடையில் குழம்பு மசாலா வாங்கி 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சிக்கனை கிளறி விடுங்க. நல்லா வந்துட்டு பார்க்கவே செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். திருப்பி திருப்பி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். ரெடி ஆகிட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குது, கலராக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நம்ம தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேங்காவோட ஃப்ளேவரும் அதில் ஆட் ஆகிரும். சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு, இப்போ நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3.5 கப் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டு நீங்கள் மூடி போட்டு வேக விட்டுருங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.